வணக்கம். நான் டாக்டர் விபி சிவகுமார், குழந்தைகள் நல மருத்துவர். இப்போ மழை நின்னுருச்சு. அங்கங்க தேங்கி இருக்கிற மழை நீரும் வடிய தொடங்கி இருக்கு. ஆனா மழை நின்னப்புறம் இப்போ நம்ம கிட்ட மலை மாதிரி நிக்கிற இன்னொரு பிரச்சனை தண்ணீர் மூலம் பரவக்கூடிய நோய்கள் தான். இத பத்தி மழையோடைய குளிர்ந்த கிளைமேட்னால வர்ற நோய்களும் தண்ணீர் மாசுபடுறனால வர்ற நோய்களை பத்தியும் நாம இந்த வீடியோல பார்க்கலாம். மழை நீர் பிளஸ் டெம்பரேச்சர் டிராப் ஆயிட்டு கிளைமேட் கொஞ்சம் சில்லுன்னு ஆகிறனால பரவக்கூடிய சளி, இருமல் போன்ற நோய்களும் தண்ணீர் மூலம் பரவக்கூடிய காலரா, டயரியா, டைபாய்டு, டிசென்ட்ரி போன்ற நோய்கள் வராம தடுக்கிறதும் தண்ணீர் தேங்கியதனால பரவக்கூடிய கொசுக்களால வர்ற டெங்கு, மலேரியா இந்த மாதிரியான நோய்களை தடுக்கிறது எப்படி அப்படிங்கறத பத்தி தான் நம்ம பேசலாம்னு இருக்கோம். சரி, இதெல்லாம் தடுக்கிறது எப்படி அப்படிதானே கேக்குறீங்க. இது எல்லாருக்கும் தெரிஞ்ச டிப்ஸ் தான். ஆனா இன்னும் கொஞ்சம் அதை ஃபைன் டியூன் பண்ணி நான் உங்ககிட்ட சொல்லிட்டு இருக்கேன். பேசிக்கா சில ஜெனரல் மெடிக்கல் டிப்ஸ் ஃபாலோ பண்ணா, இது இப்ப மட்டும் இல்ல எப்பயுமே ஃபாலோ பண்ணாலும் நல்லதுதான். குறிப்பா இந்த மழைக்காலங்கள்ல ஃபாலோ பண்றது மிக மிக அவசியம். என்ன அப்படின்னு தானே கேக்குறீங்க. ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட், நாம குடிக்கிற தண்ணிய நல்லா காய்ச்சி குடிக்கணும். குடிக்கிற தண்ணியை சுட வச்சு குடிக்கணும்னா நிறைய பேர் லேசா வார்ம் பண்ணிட்டு உடனே ஆஃப் பண்ணிடுவோம் அடுப்பை. அப்படி பண்ணக்கூடாது. நம்ம பாயிலிங் வெசல் நல்ல ரோலிங் பாயிலிங்க்கு கொதிக்க வைக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது நாம கொதிக்க வைக்கிற தண்ணி இருக்குங்களா, அதுல பபிள்ஸா வர்ற வரைக்கும் நாம கொதிக்க வைக்கணும். அப்பதான் அந்த கிருமிங்க டெஸ்ட்ராய் ஆகும். சோ அதுக்கு பிறகு குடிக்கிற தண்ணீர்ல கிருமிகள் இருக்கவே இருக்காது. இன்னொரு டவுட் நிறைய பேர் கேட்பாங்க, டாக்டர் நாங்க கேன் வாட்டர் வாங்குறோம், நாங்க மினரல் வாட்டர் வாங்குறோம், அதை பாயில் பண்ணலாமா, அதுல இருக்க எனர்ஜி போயிடும் அப்படின்னு சொல்றாங்க. அப்படியெல்லாம் கிடையாது. பெரும்பாலும் நாம வாங்குறதெல்லாம் சுத்திகரிக்கப்பட்ட தண்ணி, பேக்கேஜ் ட்ரிங்கிங் வாட்டர் தான், மினரல் வாட்டரே கிடையாது. சோ அதை நீங்க நல்லா கொதிக்க வச்சு கொடுக்கலாம். சரி, மெட்ரோ வாட்டர், போர் வாட்டர், அண்டர் கிரவுண்ட் வாட்டர் எந்த தண்ணினாலும் நீங்க தைரியமா காய்ச்சி குடிக்கலாம். காய்ச்சி குடிக்கிறனால எந்தவித கெடுதலும் கிடையாது. தண்ணி காய்ச்சி குடிக்கும் பொழுது நமக்கு த்ரோட்ல இன்ஃபெக்ஷன் வராது. த்ரோட்ல ஒருவேளை ஏதாவது தொண்டை கட்டுறது, லேசா சளி பிடிக்கிற மாதிரி இருந்தாலும் அது அதனுடைய கிருமிகளை கம்மி பண்றது மட்டும் இல்லாம நமக்கு ஒரு கம்ஃபர்ட் சென்சேஷனை கொடுக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், நம்ம த்ரோட் இன்ஃபெக்ஷன் இருக்கும்பொழுது கோல்டான ஐட்டம்ஸ் ஏதாவது சாப்பிட்டோம்னா இன்னும் தொண்டை பிடிக்கிற மாதிரி இருக்கும், சாப்பிடவே பிடிக்காத மாதிரி இருக்கும். அதே லேசா சூடுபடுத்தி சாப்பிட்டோம்னா தொண்டைக்கு இதமா இருக்கும். ஸோ அது ஏன்னா அந்த ஹாட் டெம்பரேச்சர்ல அங்க உள்ள இருக்கிற அடப்பு, இன்ஃப்ளமேஷன் சொல்ற ரியாக்ஷன்ஸ்லாம் கொஞ்சம் கம்மியாகும். ஸோ சுடு தனியாவே குடிங்க, சுட வச்சு சாப்பிடுங்க. அப்புறம் இன்னொன்னு மிக முக்கியமா, கார்கிள் பண்ணணும். இந்த ஒரு 10-15 நாளைக்கு கிளைமேட் கொஞ்சம் சில்லுன்னு இருக்கிறதுனால சளி பிடிக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். அதனால சால்ட் வாட்டர்ல கார்கிள் பண்ணுங்க. காலையில எந்திரிச்சதும் சால்ட் வாட்டர்ல கார்கிள் பண்ணிட்டு 1 டம்ளர் 2 டம்ளர் நல்லா கொதிக்க வச்ச சுடு தண்ணியை குடிங்க. அதுவும் இல்லாம சாயந்தரமானா தூங்குறதுக்கு முன்னாடியும் சுடு தண்ணியை குடிச்சிட்டு உப்பு போட்டு கொப்பளிச்சுட்டு தூங்குங்க. அப்ப கிருமிகள் எதுவும் தங்காது. ஒருவேளை ஏதாவது மைல்டு இன்ஃபெக்ஷன் இருந்ததுன்னு வைங்களேன், இரவு ஃபுல்லா நம்ம வாய் க்ளோஸாவே இருக்கிறனால கிருமிகள் அதிகமா வளர்றதுக்கு வாய்ப்பு இருக்கும். அதனால நைட்டு கட்டாயமா சால்ட் வாட்டர் கார்கிள் பண்ணிட்டு சுடு தண்ணியை குடிங்க. முடிஞ்சதுன்னா பால்ல மஞ்சள், மிளகு கலந்து குடிச்சிட்டு தூங்கினாலும் இன்னும் த்ரோட் இன்ஃபெக்ஷன் வராம இருக்கிறதுக்கு ரொம்ப நல்லது. சரி, ஏற்கனவே அடிக்கடி சளி பிடிக்கிற குழந்தைங்க, வீசிங் இருக்கிற குழந்தைங்க, இழைப்புன்னு சொல்லுவாங்க இல்லையா, மூச்சு விட அப்பப்ப சிரமமாயிரும். சில பேருக்கு இந்த கிளைமேட் டிராப் ஆச்சுன்னா, பட்டாசு புகையினால, ஏதாவது ஒரு டஸ்ட்னால எல்லாம் வீசிங், அலர்ஜி இந்த மாதிரி அதிகமாகும். இந்த மாதிரி இருக்கிற குழந்தைங்க குறிப்பா இப்ப என்ன பண்ணணும், அவங்களுக்கு வீசிங் வராம தடுக்கிறதுக்கு, இழைப்பு வராம தடுக்கிறதுக்குன்னு சில மருந்துகள் கொடுத்திருப்பாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், இன்ஹேலர்ஸ் இருக்கும். இன்ஹேலர்னு சொல்றது பஃப் அடிக்கிறது. அது வராம தடுக்கிற பஃப்னு ஒன்று இருக்கு, ட்ரீட்மெண்ட்டுக்கு யூஸ் பண்ற ஒரு பஃப் இருக்கு. நாம வீசிங் வராம தடுக்கிற மெயின்டெனன்ஸ் இன்ஹேலர்ஸ் இருக்கும். அதை நம்ம டாக்டர்கிட்ட கேட்டுட்டு அடிக்கடி வீசிங் வர்ற குழந்தைங்க அதை யூஸ் பண்ணிக்கலாம். சில பேருக்கு 7 மணி ஈவினிங் ஆனா கொடுக்கறதுக்குன்னு ஒரு மருந்து கொடுத்துருப்போம். குறிப்பா 6 to 7 PM இந்த மருந்து போடுங்க, அது சளி வராம தடுக்கணும்னு. ரெகுலரா அடிக்கடி இன்ஃபெக்ஷன் வர்ற குழந்தைங்க அந்த மருந்தை தவறாம இந்த டைம் எடுத்துக்க வேண்டி இருக்கிறது நல்லது. இதை நீங்க மெடிக்கல் ஷாப்ல வாங்கி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிறதும் ரொம்பவே. ஒருவேளை வீசிங் வந்துருச்சுன்னா, இழைப்பு வந்துருச்சுன்னா அதுக்கான ட்ரீட்மெண்ட் இன்ஹேலர்ஸை உங்க டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணிட்டு யூஸ் பண்ணிக்கோங்க. சின்னதா பிரச்சனை இருக்கும்போதே அதை காமிச்சு சரிப்படுத்திக்கலாம். இல்லாட்டி மூச்சு விட ரொம்ப சிரமமாயிருச்சுன்னா மருத்துவமனையை நாட வேண்டிய அவசியம் வந்துடும். மிக முக்கியம், ஸ்டீம் இன்ஹேலேஷன் பண்ணுங்க. ஸ்டீம் இன்ஹேலேஷன் அதாவது தண்ணீரை காய்ச்சி அதுல வர்ற நீராவியை நம்ம இன்ஹேல் பண்ண வேண்டி இருக்கும். அதுல முடிஞ்சதுன்னா நம்ம வீட்டுக்கு பக்கத்திலேயே இருக்கிற நொச்சி இலைகள், கற்பூரவள்ளி இலை, இல்லாட்டி கொஞ்சம் மஞ்சள், இந்த மாதிரியான பொருட்களை போட்டு நாம ஆவி பிடிக்கலாம்.
அதெல்லாம் அவைலபிள் இல்லைன்னா ஆவி பிடிக்கிறதுக்குன்னு மாத்திரை மெடிக்கல் ஷாப்ஸ்ல விற்கும். அதை வாங்கி நீங்க கொஞ்சம் ஸ்குவீஸ் பண்ணிட்டு ஆவி பிடிங்க. இல்லாட்டி யூக்கலிப்டஸ் ஆயில் போட்டு ஆவி பிடிங்க. இது நம்ம கிட்ட சளி கிருமிகளை தங்க விடாம பார்த்துக்கும். அப்புறம் பேசிக்கா இப்ப அவுட்டோர் எக்ஸசைசஸ் பெருசா பண்ண முடியாது, ஏன்னா அங்கங்க தண்ணி இருக்குங்கிறனால நம்ம வீட்டிலேயே கொஞ்சம் யோகா டெய்லி பண்ணக்கூடிய எக்ஸசைஸ் எல்லாம் பண்ணிக்கலாம். இது நம்மள ஆரோக்கியத்தோட ஃபிட்டாகவும் பாசிட்டிவ் மைண்ட் செட்டோடையும் வச்சுக்கும். கோல்டு கஃப் வராம இருக்கிறத பத்தி கொஞ்சம் டிப்ஸ் பார்த்தாச்சு. இப்போ டயரியா பத்தி பார்க்கலாம். அதாவது தண்ணீர் மூலம் தண்ணீர் கழிவு நீரோட மிக்ஸ் ஆயிட்டு வரனால வர சில நோய்களை பத்தி பார்க்கலாம். பெரும்பாலும் அது டைஃபாய்டு, டயரியா, டிசென்ட்ரி, காலரா இந்த மாதிரியான நோய்கள். இதுக்கும் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி தண்ணீரை காய்ச்சி குடிங்க. தண்ணீர் காய்ச்சி குடிக்கிறனால அதுல இருக்கிற நிறைய பெரும்பான்மையான கிருமிகள் அழிக்கப்படும். அப்புறம் ஃபுட் குக் பண்ணும் பொழுது முடிஞ்ச அளவுக்கு ஸ்டீம் குக் பண்ணுங்க. ஆவியில வேக வைக்கிற உணவுகளாவே சாப்பிடுங்க. ப்ரெஷர் குக் பண்ற எல்லா பொருட்கள்லையும் அதுல கிருமிகள் சேராது. குறிப்பா இட்லி, இடியாப்பம், சாதம், புட்டு இந்த மாதிரியான உணவுகளை நீங்க எடுத்துக்கோங்க. பார்ஷியலி குக் பண்றது, அண்டர் குக் பண்றது, ராவா சாப்பிட்றது முடிஞ்ச அளவுக்கு தவிர்த்துருங்க. அவுட் சைட் ஃபுட்டு, ஈட்ரீஸ், ஸ்நாக்ஸ் இந்த மாதிரி சாப்பிட்றத முடிஞ்ச அளவுக்கு தவிர்த்தா நல்லது. அப்படி தவிர்க்க முடியாத பட்சத்துல நம்ம உணவு வெளியில தான் வாங்கி சாப்பிடணும் அப்படிங்கிற நிலைமையில இருக்கும் பொழுது நாம என்ன பண்ணலாம் அப்படின்னா, நல்லா குக் பண்ண ஃபுட்டா சாப்பிடலாம். பொதுவா நம்மளுடைய சவுத் இந்தியன் ஃபுட் எல்லாம் நல்லா குக் பண்ண ஃபுட்டா தான் இருக்கும். அதை சாப்பிட்றது தப்பு கிடையாது. பட் இந்த மாதிரி சில நேரம் அந்த ஸ்நாக்ஸ் எல்லாம் வாங்கி சாப்பிட்றோம் இல்லையா, பார்ஷியலி குக்டு, அண்டர் குக்டு, ரா, இதெல்லாம் அவாய்ட் பண்ணிருங்க. கொஞ்ச நாளைக்கு வேண்டவே வேண்டாம். வெஜிடபிள்ஸ், ஃப்ரூட்ஸ், கீரை வகைகள் இவங்கெல்லாம் நம்ம வாங்கிட்டு வரும்பொழுது அதை வீட்டில் யூஸ் பண்றதுக்கு முன்னாடி நல்லா கழுவி யூஸ் பண்ணுங்க. ஏன்னா அது மாசுபடுறதுக்கான வாய்ப்புகள் அதிகம், அது கிருமிகள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் அதிகம். ஸோ அதை நல்லா கழுவி யூஸ் பண்ணுங்க. அப்புறம் இப்போ மட்டும் இல்லை, எப்பயுமே முக்கியமானது நாம சாப்பிட்றதுக்கு முன்னாடி நம்ம கைகளை சோப் போட்டு வாஷ் பண்ணிட்டு சாப்பிடணும். அப்புறம் டாய்லெட்டுக்கு போயிட்டு வந்த பிறகு கையை நல்லா கை விரல்கள், இடுக்குகள், கை விரல்கள் இதெல்லாம் நல்லா சோப் போட்டு கழுவிட்டு அதுக்கப்புறம் வாங்க. ஏன்னா நமக்கு தெரியாத அழுக்கு நமக்கு விசிபிளா இருக்கும், நம்ம தேய்ச்சி கழுவி நம்ம கிளீன் பண்ணிடலாம். ஆனா கண்ணு கிருமிகள் எப்பயுமே கண்ணுக்கு தெரியாதது. ஸோ அதனால விசிபிள் டர்ட் இருந்தா மட்டும் கழுவாம எதா இருந்தாலுமே நாம கையை சோப் போட்டு கழுவிடணும். அப்பதான் கண்ணுக்கு தெரியாத கிருமிகள் ஸ்க்ரப் ஆகி வெளியில போயிடும். அப்புறம் இன்னொன்னு, நகங்கள். நிறைய பேர் நகங்களை அதிகமா வளர்த்து வச்சிருக்கோம். அதுல சில நேரம் அழுக்குகள் தங்கும், அதை அப்பப்ப கிளீன் பண்ணிக்குவோம். பட் கண்ணுக்கு தெரியாத கிருமிகளை நம்ம கிளீன் பண்ண முடியாது. ஸோ அதனால நகங்கள் அதிகம் வளர்த்தாம அதை அப்பப்ப ட்ரிம் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா நாம சாப்பிட்ற ஃபுட்டோட அந்த கிருமிகளும் உள்ள போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஸோ பர்சனல் ஹைஜீனை நாம கடைபிடிச்சாலே பல நோய்கள்ல இருந்து விடுபட முடியும். இப்போ மழை நீராலையும் மழைநீர் மாசுபடுறதுனாலையும் வர நோய்களை தடுக்கிறது எப்படின்னு பார்த்திருக்கோம். இனி வரும் வீடியோக்கள்ல ஒருவேளை அந்த மாதிரி நோய்கள் வந்தா முதலுதவி சிகிச்சை, ஃபர்ஸ்ட் எய்ட் ட்ரீட்மெண்ட் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இது போல பல வீடியோக்கள், ஆரோக்கிய குறிப்புகள் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணலான்னு இருக்கேன். நம்ம வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம ஜன்யா செல் கிளினிக் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. வாங்க நம்ம ஜன்யா செல் கிளினிக் குடும்பத்துல இணைஞ்சிருவோம்.